ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஃப்ளேவர் சமையல். நம்ம இந்த வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். நல்ல ஸ்வீட்டான ஒரு ஸ்நாக்ஸ் தான், ஈஸியாக பண்ணக்கூடியது. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக சுலபமாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃப்ளேவர் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமைக்கிக்கோங்க, கூடவே லைக் பண்ணி தட்டிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க நம்ம சுசியம் செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்ப்போம். அதுக்கு 3/4 கப் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். 3/4 கப் கடலைப்பருப்புக்கு 3/4 கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் 3/4 கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கப் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா துருவி பூவாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா கட் பண்ணி போட்டு 2 டைம் பல்ஸ் மூடில் கொடுத்தீங்கன்னா பூவாயிரும். மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். 1/4 கப் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை நல்லா ஒரு 2 டைம் தண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிடுவோம். அதை குக்கரில் மாற்றிக்கலாம். குக்கரில் மாற்றிட்டு 3/4 கப் கடலைப்பருப்புக்கு 1/2 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். ஊற்றி ஒரு 3 விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ 1/2 கப் தண்ணி ஊற்றியிருக்கேன். இப்போ மூடி போட்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, விசில் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு நம்மளுக்கு கரெக்டாக வெந்து ரெடியாக இருக்குது. ரொம்பையும் குழையவும் இல்லை, வேகாமையும் இருக்குல்ல, கரெக்டான பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். 3 விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். இது நல்லா ஒரு சைடில் வடிகிட்டும் நம்ம அதுக்குள்ளே பாகு காய்ச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கிடுவோம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க 3/4 கப் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிடுவோம். சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. ஏன்னா நம்ம வெல்லம் இலக்கி வரும்போது தண்ணி இருக்கும். அதனால் 1 ஸ்பூன் அளவே கரெக்டாக இருக்கும். இது வெல்லம் கரைஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம நல்லா வடிகட்டி வச்சுருக்க பருப்பை எடுத்துக்கலாம். தண்ணி பாருங்கள் இவ்வளோ தண்ணி இருக்குது. அதனால் தண்ணி ஒரு துளி அளவு கூட இருக்கக்கூடாது. அப்போ தான் சுசியம் செய்யும்போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த கடலைப்பருப்பை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. புட்டு பதத்துக்கு வரணும். நல்லா இப்போ அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சி எடுத்த பிறகு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு நம்ம நல்ல குறன்னு இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நம்மளுக்கு பாகும் சைடில் நல்லா ரெடி ஆயிருச்சு. இது கம்பி பதம் வரணும், பாகு திக்காகலாம் இல்லை. நம்ம வெல்லம் கரைஞ்சாலே போதும். இது தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிடுவோம். நம்ம அதில் வடிகட்டி வச்சுருக்க பாகை ஆட் பண்ணிக்கலாம். நாம் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சே ரெடி பண்ணுவோம். ஹையில் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆயிரும். சிம்லேயே வச்சுக்கிடுவோம். நம்ம இதோடு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சே யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா வரும். இப்போ கடலைப்பருப்பை ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம், கடலைப்பருப்பு, தேங்காய் பூ எல்லாம் ஒன்று சேர்ந்து வரட்டும். நல்லா சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு நல்ல வெந்து ரெடி ஆயிருச்சு. இதை வந்து இப்படியே சாப்பிட்லாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து மைதா மாவு கரைச்சி எடுத்து வச்சுக்கிடுவோம். இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இப்போ மைதா மாவில் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே வைக்கிற பூரணத்தை நல்லா குட்டி குட்டி லட்டு மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது இப்படியே லட்டாக சாப்பிட சூப்பராக இருக்கும். குட்டி குட்டியாக நமக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். நம்ம இப்போ வந்து எண்ணெய் காய வச்சிடலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி, எண்ணெய் வந்து மிதமான சூடில் இருந்தாலே போதும். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் மேலே உள்ள லேயர்லாம் ஒரு மாதிரி கருகிடும். அதனால் மிதமான சூடு இருந்தாலே போதும். ஆயில் சூடாயிருச்சு. நம்ம கரைச்சி வச்ச மாவை எடுத்து வச்சுக்கிடுவோம். இதில் நம்ம குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்க லட்டுவை அதில் முக்கி பொரித்து எடுத்துடலாம். நல்லா ஒரு கோட்டிங் போட்டு உள்ளே போட்டுருங்க. நல்ல சூப்பராக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் வேக வைக்கலாம். கொஞ்சம் போட்டு ஒரு 2 செகண்ட் கழிச்சு அப்படி கிண்டி விடுங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு அதுவே மேலே எம்பி வந்துடும். சூப்பராக இருக்கும். மைதா மாவு பார்த்திங்கன்னா திக்காக கரைச்சிட்டிங்கன்னா மேலே வந்து கோட்டிங் வந்து மைதா மாவு ஃபுல்லாக கோட்டிங் ஆயிரும். மெத்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி பதமாக கரைச்சிங்க, லைட்டாக ஒரு லேயர் ஒட்டினாலே போதும். அப்போ தான் சாப்பிடும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு சுசியம் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிருச்சு. நம்மளுக்கு அடுத்து உருட்டி வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு போட்டது நல்ல வெந்து ரெடி ஆயிருச்சு. இதை இப்போ வெளியில் எடுத்து வச்சிடலாம். மீதி இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துட்டு காமிக்கிறேன். நம்ம அடுத்து உருட்டி வச்சது போட்டு பொரித்து எடுத்தாச்சு. சூப்பராக ரெடி ஆயிருச்சு. சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ் தான். ரொம்பலாம் எண்ணெய் குடிக்காது, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குட்டீஸ்களுக்கு செஞ்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமைக்கிக்கோங்க, கூடவே லைக் பட்டனை தட்டிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். டேக் கேர். பை பை ஃப்ரெண்ட்ஸ்.